8வது லெசன் நிகழ்தகவு பார்க்க போகிறோம். இந்த நிகழ்தகவு பக்கம் 326 தொடங்குது. அதை ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. இப்போது கூறுவெளி, அதாவது இந்த இருக்க சாம்பிள் ஸ்பேஸ் அப்படின்றது இது எப்படி அப்படின்னா, ஒரு சமவாய்ப்பு சோதனை கிடைக்கப்பெறும் அனைத்து சாத்தியமான விளைவுகளின் தொகுப்பு கூறுவெளி. இங்கிலீஷில் சொல்லணும்னா பாசிபிள் அவுட்கம்ஸ். சரியா? ஸோ அந்த பாசிபிள் அவுட்கம்ஸ் எத்தனை வருதோ அது அவ்வளோவுமே நமக்கு சாம்பிள் ஸ்பேஸ் அல்லது கூறுகள். சரியா? இப்போ பாரு, இது உனக்கு தெரியும் என்னதுன்னா, உனக்கு டைஸ், அதாவது பகடை. இந்த பகடையில் உனக்கு எத்தனை பக்கம் பதில் 1 இருக்குது, இது 2 இருக்குது, 3, அடுத்து 4, 5, 6. அப்போது நமக்கு இதில் மொத்த வாய்ப்புகள் 1, 2, 3, 4, 5, 6. இது இவ்வளோத்தையும் நம்ம ஒரு கணக்குறியீட்டில் எழுதிட்டோம்னா அதுதான் நமக்கு எஸ். சரியா? இந்த கூறுவழியை லெட்டர் உனக்கு இந்த எஸ்ஸால் குறிக்கிறோம். ஓகேயா? இப்போது இது ஒரு நாணயம். ஒரு நாணயம் அப்படின்னா உனக்கு 2 பக்கங்கள் கண்டிப்பாக உனக்கு உண்டு. என்னென்ன இங்கே பாரு, ஹெட்டு, டெய்ல். சரியா? நமக்கு இது நமக்கு ஹெட்டும், இது டெய்லும். ஒரே ஒரு நாணயத்தை சுண்டும்போது நமக்கு ஹெட்டு கிடைக்கலாம், டெய்ல் கிடைக்கலாம். அப்போ இது 2 தான் நமக்கு மொத்த கூறுவழி. சரியா? அது என்ன சாத்தியமான விளைவுகள், அதாவது பாசிபிள் அவுட்கம்ஸ். இப்போ இதில் என்ன பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு இது என்னது, பகடை அல்லது டை. ஸோ இதை எடுத்துட்டோம்னா இதோட எஸ் என்னதுன்னா உனக்கு இதை இங்கே கொடுத்துரு பார்த்தியா, 1, 2, 3, 4, 5, 6. இது இவ்வளோத்தையும் என்ன பண்ணணும், நீ ஒரு கணக்குறியீட்டுக்குள்ளே எழுதிக்கணும். ஸோ உனக்கு எஸ் போட்டுக்கிற, கணக்குறியீடு போட்டுக்கிற, அதாவது செட் நோட்டேஷன், ரைட் வித்தின் த செட் நோட்டேஷன். ஓகே, எஸ் ஈக்குவல் டு 1, 2, 3, 4, 5, 6. த செட் நோட்டேஷன், அதாவது கணக்குறியீடுக்குள்ளே எழுதிக்கிட்டேன். கணக்குறியீட்டில் எழுதினா தான் மார்க். ஓகே. ஸோ இப்போ இதில் என் ஆஃப் எஸ் அப்படின்னா என்னது, என் ஆஃப் எஸ் அப்படின்னா உனக்கு எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அதை கவுண்ட் பண்ணி எழுது, அவ்வளோதான். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது, இதில் 6 இருக்குது. ஓகே. இப்போ ஒரே ஒரு நாணயம் இங்கே 2 கொடுத்துருக்கு. நம்ம ஒரு நாணயத்தை முதல்ல எடுத்துப்போம். சரியா? ஒரு நாணயம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்னென்ன கிடைக்கும். இப்போ பாரு, ஒரே ஒரு நாணயம், 1 காயின். 1 காயின் அப்படின்னா நமக்கு இது ஹெட்டு, இது நமக்கு டெய்ல். சரியா? அப்போ நமக்கு என்ன எழுதுவோம், எஸ் ஈக்குவல் டு ஹெட், டெய்ல். சரியா? இந்த ஹெட்டு, டெய்ல் போட்டோம். இப்போ ஒரு காயின். இப்போ 2 காயினாக இருந்தால் எப்படி எழுதுவோம். இப்போ இதுக்கு ட்ரீ டயக்ராம், அதாவது மர வரைபடம். இந்த ட்ரீ டயக்ராம் அப்படின்றது முதல்ல காயினை வரைஞ்சிக்கணும். காயினை சின்னதாக ஒரு சர்க்கிள் போட்டுக்கோ. சரியா? ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டோம். ஒன்று போதும். இப்போ இந்த 1 காயினுக்கு ஒரு இதில் இப்படி 2 ஆரோ போட்டுக்கோ. சரியா? 2 லைன் போட்டுக்கோ. போட்டுட்டு இதில் ஹெட்டு போட்டுக்கோ. ஃபஸ்ட்டு ஹெட்டு ஃபஸ்ட்டு எழுது, 2வது டெய்ல் எழுதுக்கோ. இது 1 காயினுக்கு. சரியா? ஒரு நாணயத்தை சுண்டும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய எஸ், அதாவது மொத்த வாய்ப்புகள். சரியா? பாசிபிள் அவுட்கம்ஸ் ஒரு காயினுக்கு நமக்கு 1 ஹெச்என்டி. இதில் இப்போ எத்தனை இருக்குது, எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னா, எத்தனை என்ட்ரிஸ் இருக்குது அப்படின்னா, அதுதான் உனக்கு என் ஆஃப் எஸ் 2 இருக்குது. சரியா? இப்போ அடுத்தது 2 காயின்ஸ் போட்டுக்கலாம். 2 காயின்ஸ் அப்படின்னா எகெயின் நீ 2 காயின் போட்டுக்கோ. 2 காயின் டயக்ராம் நீ போட்டுக்கோ. போட்டுட்டு என்ன பண்ணணும், இது 1 டைம் இதில் 2க்கும் நடுவில் போட்டுக்கோ. சரியா? ஹெச்டி. இப்போது இதை எடுத்து அப்படியே இதில் ஒரு செட்டு போடு, இங்கே ஒரு செட்டு போடு. ஸோ இப்போது இதில் ஆரோ போட்டுட்டோமா. இப்போ இந்த ஹெச்டியை அப்படியே ரிப்பீட் பண்ண.
அடுத்து எகெயின் இப்படி கொண்டு வா, ஹெச் டி ரிப்பீட் பண்ணு, அவ்வளோதான். இப்போ இந்த எஸ் எப்படி எழுதுறது பார்க்கலாம். ஸோ எஸ் என்பது இந்த ரெண்டு நாணயத்தை சுண்டும் போது உனக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான மொத்த வாய்ப்புகள். சரியா? மொத்த வாய்ப்புகள்ன்றப்போ இப்போ நீ என்ன பண்ணணும், இந்த ஹெச் இப்படி சேர்த்து எழுதிக்கோ, இல்லை இப்படி யோசிச்சுக்கோ. இந்த ஹெச்டி பக்கத்தில் முதல்ல இந்த பக்கம் ஹெச் போடு, இந்த பக்கம் ஹெச் போடு. சரியா? ஸோ இப்போ ஹெச் அடுத்தது நமக்கு என்ன இருக்குது, இங்கே டி இருக்குல்ல. ஸோ டிக்கு அடுத்தால ஹெச் போடு, முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது எகெயின் இந்த பக்கம் ஹெச்சுக்கு அடுத்த டி போடு, இந்த பக்கம் டி போடு. சரியா? ஸோ ஹெச் டி டி டி. ஓகேயா? புரிஞ்சுதா? இல்லை இதுலேருந்து நீ எழுதிக்கலாம் ஹெச்டி டி. இது உனக்கு மர வரைபடம் மட்டும்தான், ட்ரீ டயக்ராம் மட்டும்தான். ஓகேயா? ஸோ இதுலேருந்து நீ இதை எழுதணும்னு கிடையாது, இல்லை நீ எழுதவும் செய்யலாம். தட்ஸ் யுவர் விஷ். ஓகே, உன்னோட விருப்பம். ஸோ முதல்ல ஒரு காயின் அப்படின்னா, ஒரே ஒரு நாணயம் அப்படின்னா எஸ்ன்றது ஹெட்டும் டெய்லும். ஸோ இதை 1 2. ஸோ என்எஃப்எஸ் நமக்கு 2 வந்தது. இப்போது இங்கே இந்த மர வரைபடம், அதாவது ட்ரீ டயக்ராம் உனக்கு இதுலேருந்து முதல்ல ஹெட்டு போட்டுக்கிற, அப்புறம் டெய்ல் போட்டுக்கிற. ஓகே, 2 காயின் அப்படின்னா உனக்கு 2 காயினை வரைஞ்சிருக்க. பட் இது இந்த 1 டைம் நம்ம என்ன போட்டோமோ அதுதான் ஃபஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் இதை இங்கே ஒரு பேர், இங்கே ஒரு பேர் போட்டு ரிப்பீட் பண்ணுற. ஸோ இப்போ எஸ் எழுதுறதுக்கு உனக்கு புரிஞ்சால் இதை பார்த்து எழுதிக்கலாம், அதர்வைஸ் குழப்பாத. இப்படியே இங்கே ஃபஸ்ட்டுக்கு வா, ஹெச்டியா, இந்த ஹெச்சுக்கு அடுத்தால 2க்குமே ஹெச் போடு, அதுக்கு அடுத்தது ஹெச்சுக்கு அடுத்தால 2க்குமே டி போடு. அப்போ ஹெச்டி டிடி. ஓகே, இப்போ என்எஃப்எஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, எத்தனை உறுப்புகள் இருக்கீங்க உனக்கு? 1 2 3 4. ஓகே, சரி. இது இப்போ அடுத்தது 3 காயின். இது 3மே உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 காயின்ஸ், அதாவது 3 நாணயங்கள். இந்த 3 நாணயம் வரும்போதும் நீ என்ன பண்ணணும், ட்ரீ டயக்ராம் அப்படின்னா 3 சர்க்கிள்ஸ் போட்டுக்கோ. ஓகேயா? ஸோ 3 காயின்ஸுன்ற மீனிங் தான். நீ இங்கே ரிப்பீட் பண்ணக்கூடாது. என்ன ஃபஸ்ட்டு போட்டிருக்கோ அதை மட்டும் 1 டைம் போடும். சரியா? மிடில்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஸோ ஹெச் டி போட்டுட்டோம். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இது அப்படியே பேர் எடுத்து இந்த பக்கம், நமக்கு இது 1 காயினுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ 2 காயினாக இருந்தால் என்ன எத்தனை இருக்கும் பார், இதுலேயும் ஹெச் டி, அடுத்தது இங்கே எகெயின் ஹெச் டி எகெயின். இப்போ நமக்கு 3 நாணயம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இது 1 மோர் டைம் இதே மாதிரி இங்கே ஒரு அரை போடு, இங்கே போடு, இதெல்லாம் போடு, இதெல்லாம் போடு. ஓகே, ஸோ இங்கே ஹெச்டி போடு, இதில் ஹெச்டி போடு. ஓகே, இப்போது எஸ் எழுதணும். 3 காயின்ஸாக இருந்தால் எஸ் என்னது, மொத்த வாய்ப்புகள் என்ன வரும் அப்படின்றத நம்ம போட போகிறோம். ஸோ மொத்த வாய்ப்புகள் அப்படின்றப்போ இப்போ நமக்கு இங்கே ஃபஸ்ட்லேருந்து வா. ஒரு காயின்னா ஹெச்டி, 2 காயின்னா இந்த ஹெச்சுக்கும் டீக்கும் அடுத்தால் என்ன பண்ணுவோம், ஒரு ஹெச் இங்கே ஒரு ஹெச் போட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம், இதில் ஒரு டி, இதில் ஒரு டி. ஸோ நமக்கு இந்த 2 காயின்ஸுக்கு வந்துடுச்சு. இப்போவும் அதே தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறோம், இங்கே ஹெச் எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக ஹெச் போட்டு எழுது, அடுத்தது டி போட்டு எழுது. இப்போ நீ சொல்லு. இப்போ பாருங்கள், ஹெச் சொல்லி எழுதுங்க, அப்போ உங்களுக்கு மறக்காது. சரியா? ஹெச் அடுத்தது டி ஹெச் அடுத்தது ஹெச் டி ஹெச் அடுத்தது டி ஹெச். ஓகே, 1 செட் நம்ம எழுதிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும், டி போட்டு எழுதணும். இந்த லாஸ்ட்டாக டி போட்டு எழுது. ஸோ ஹெச் டி. அடுத்தது என்ன வரும், டி ஹெச் டி டி.
ஹெச் டி டி. அடுத்தது என்ன வரணும்? டி டி டி. ஓகேயா? புரிஞ்சுதா? சரி, இப்போ என் ஆஃப் எஸ் என்னது? எத்தனை வந்திருப்பார்? 1 2 3 4 5 6 7 8. ஸோ என் ஆஃப் எஸ் வந்து நமக்கு 8 வந்துருக்கு. புரியுதா? இது எப்படின்னா உனக்கு 1 காயின். ஸோ இங்கே மொத்த எஸ்ஸில் எத்தனை வருது? 2 இல்லையா? என் ஆஃப் எஸ் 2. அப்போது இந்த என் ஆஃப் எஸ் எத்தனை காயின் வருது? 1 காயின். ஸோ நமக்கு இது 2. இது உங்களுக்கு ஐடியா புரிஞ்சுக்கிறது. அடுத்தது பாரு, இங்கே 1 வரும்போது எத்தனை பாசிபிலிட்டிஸ் வருது? 2. ஸோ மொத்தம் எத்தனை காயின் வருது? 2 காயின். ஸோ என்ன வருது நமக்கு? 4. ஓகேயா? அடுத்தது இங்கே பாரு, முதல்ல அதாவது 1 இருக்கும்போது உனக்கு 2 தான் வருது, 2 பாசிபிலிட்டி தானே வருது. ஸோ 2 வாய்ப்புகள் தானே. இந்த 2 பவர் எத்தனை காயின் வருது? 2 பவர் 3. ஸோ நமக்கு 2 × 2 × 2. ஸோ 2 2s are 4, 4 2s are 8. ஓகே, இது உங்களுக்கு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? புரிஞ்சுதா? இது வந்து உனக்கு 1 காயின், 2 காயின்ஸ், 3 காயின்ஸ். ஓகேயா?